எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது நண்டு குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த தட்டில் இருக்கிறத எல்லாத்தையும் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு கடாயில் 2 குழி 3 குழிக்கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அந்த மசாலாவெல்லாம் போட்டு கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் ஃபஸ்ட்டு ஃபுல்லாக வச்சுட்டு அதுக்கப்புறம் சிம்மில் வச்சு நல்லா வதக்குன்னு வதக்கிட்டு அதுக்கப்புறம் நண்டையும் போட்டு ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் காட்டு சிம்மில் வச்சு அந்த மசாலாவையும் நண்டையும் வதக்கி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் உப்பு 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் தண்ணியை எடுத்து ஒரு 1/2 லிட்டரு ஊற்றிடுங்க. தண்ணி கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் சிம்மில் வச்சு 15 நிமிஷம் வச்சுட்டு ஆஃப் பண்ணிடுங்க. நன்றி.